all, welcome to our channel. So நம்ம வந்து இப்போ இந்த Sage Nespresso machine வச்சு எப்படி காஃபி போடுறதுன்னு பார்க்கலாம். Cappuccino இப்போ நம்ம ஸ்டார்ட் பட்டன் அமுத்த போறேன். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய டைப்ஸ் ஆஃப் காஃபி போடலாம். லாத்தே, ஃப்ளாட் ஒயிட், கேப்புச்சினோ, மஷியாட்டோ, மில்க், lungo, espresso, ristretto அந்த மாதிரி. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து கேப்புச்சினோ எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த நாபை வச்சு இப்படி திருப்பிட்டு இருந்தோம்னா நம்ம மேனுவலாக செலக்ட் பண்ணிக்கலாம் கேப்புச்சினோ. அதுக்கு முன்னாடி நான் மில்கை வந்து ஊற்றிக்கிறேன், ஃப்ரெஷ் மில்க். ஸோ இது வந்து மில்க் ஜக்கு. இதில் வந்து மினிமம் மேக்ஸிமம்னு 2 லெவல் இருக்குது. நான் வந்து மினிமம் லெவல் ஊற்றிருக்கேன். ஸோ இது வந்து இந்த மில்க் ஃப்ராத் வேண்டு வச்சு இப்படி லிஃப்ட் பண்ணிவிட்டு இதில் ப்ளேஸ் பண்ணிடலாம். அண்டு இதில் வந்து நம்ம காஃபி எடுக்க போகிறோம். இது வச்சிடலாம். வந்துட்டு நம்ம காஃபி கேப்சூல் வந்து எடுத்துக்க போகிறோம். இந்த கேப்சூலில் இதை லிஃப்ட் பண்ணிவிட்டு இங்கே தான் கேப்சூல் போடணும். ஸோ இதை வந்து இப்படி இன்சர்ட் பண்ணிடணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் அமுத்துறோம். இதெல்லாம் ரொம்ப நல்ல வாசமாக காஃபி வருது. ஸோ காஃபி ஆகிடுச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து மில்க்கு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுலேயே நெக்ஸ்ட் ஆப்ஷன் காமிக்கும் மில்க்குன்னு. ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த மில்க் நல்லா ஸ்டார்ட் ஆகும். இங்கே வச்சிடுறோம். ஸோ இப்போ வந்து இந்த மில்க்கை வந்து எடுக்கணுன்னா இதை இப்படி ஹோல்ட் பண்ணிவிட்டு இப்படி எடுத்துகிட்டு இதில் இருக்கிற இந்த மில்க்கை வந்து நல்லா ஒரு கிளாத்தில் நல்லா துடைச்சி எடுத்துடலாம். இந்த இடத்துல நல்லா துடைச்சிட்டோம். இது இப்படி விட்டால் போதும். அதுவே வந்து ஸ்டீம் பண்ணி க்ளீன் பண்ணிடும். இதுக்கான வாட்டர்லாம் வந்து நம்ம பின்னாடி வந்து வாட்டர் ஃபில்டரில் வந்து நம்ம வந்து ஊற்றி வச்சுருக்கணும் ஏற்கனவே. ஸோ இதை வந்து இந்த வாட்டர் ஃபில்டர் டேங்க்கு இதை ஓப்பன் பண்ணி இப்படி இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம போடுற கேப்சூல்ஸ் எல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணதுக்கப்புறம் இதை இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதில் போய் ஸ்டோர் ஆகிருக்கும். அதை நம்ம தூக்கி போட்டுக்கலாம். இது வந்து ரீசைக்கிளபிள் தான். சுகர் ஆட் பண்ண போகிறோம். ப்ரௌன் சுகர். நல்லா தட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடியில் அந்த ஃப்ராத் நிற்கும் அழகா அப்படி வருது பார்த்தீங்களா? அந்த அழகான வச்சுக்கலாம். அண்டு இப்போ வந்து நான் கேரமல் சாஸ் போட போகிறேன். ஸோ ஒரு கிளாசிக் அப்படி. ஸோ this is my cup of cappuccino. Wow.